இது ஒரு சூப்பரான இருக்கு, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, உங்களுக்கு டைலரிங் தெரியும், ஆனா மிஷின் வாங்க காசு இருக்காது உங்ககிட்ட. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்டே உங்களுக்கு ஃப்ரீயாவே தையல் மிஷின் தராங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னா, கூகுள் குரோம் ஓபன் பண்ணீங்க, நான் கீழே டைப் பண்ற மாதிரி HSLC ஃபெசிலிட்டி டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்டா ஒரு வெப்சைட் வரும், அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணீங்கன்னா மேல ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸ்ல டைலர்னு டைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்டா ஒரு போஸ்ட் வரும், அந்த போஸ்ட் ஓபன் பண்ணி அதுல இருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இது மாதிரி ஒன்னு ஓபன் ஆகும். இதுல லாகின் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி சர்ச் பாக்ஸ்ல மெஷின் டைப் பண்ணுங்க. இது மாதிரி ஒன்னு ஓபன் ஆகும். இதுல கேட்கிற டீடைல்ஸ் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தாலே போதும், உங்களுக்கு ஃப்ரீயாவே தையல் மிஷின் கிடைச்சிரும்.